எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக் டு யூடியூப் சேனல். Hello everyone, very good morning. So இது டே 2 நம்ம ஃப்ரீக்ரண்ட் நேச்சருடைய மார்னிங் வியூ. ஓகே, ஸோ இதுதான் அவுட்டர் லுக். நம்ம டீப் டவுன் போனோம் அப்படின்னா அதோடைய வியூவே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்கிங் லாட்ஸ் எல்லா வெஹிக்கிள்ஸும் இங்கே தான் பார்க் பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் பண்ணுற சைக்கிளிங்ஸ் ஆக்டிவிட்டீஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ அம்பர்லாஸ் இருக்குது. நம்ம வெளியே போகும்போது இன்கேஸ் ரெய்னியாக இருந்தது அப்படின்னா நம்ம இந்த அம்பர்லாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே நம்ம என்ட்ரி ஆனதையுமே ஒரு டெஸ்க் இருக்குது. ஸோ இது வந்து ஹெல்ப் டெஸ்க் மாதிரி. அண்ட் இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ரிசப்ஷன் ஏரியா. இங்கேருந்து பார்த்தோம்னா ஒரு பேனோரமிக் வியூ மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் 360 டிகிரி கிடையாது, 180 டிகிரி நம்ம கவர் பண்ண முடியும். ஸோ இங்கே வந்து பில்டர்ஸ்க்கு இருக்குது. நார்மலாக ஹவுஸ் ஃபோன்ஸ்னு இருக்குது. ஸோ இன்கேஸ் நம்ம வெளியே ஏதாவது ஃபோன் பண்ணணும் அப்படின்னா லோக்கல் கால்ஸ் வந்து 10 rupees per minute, STD 20 rupees per minute, ISD 50 per minute போட்டிருக்காங்க. அண்ட் சம் ஆக்டிவிட்டீஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் இங்கே இருக்குது. நான் என்னென்னு காமிக்கிறேன். ஸோ லைக் நேச்சர் வாக், மவுண்டன் ஹைக்கிங், டீ பிளான்டேஷன் வாக், குக்கிங் டெமோ, கேம்ப் ஃபயர் அண்ட் ஸ்பா. ஸோ ஸ்பா வந்து பார்த்திங்கன்னா 9 AM to 9 PM இருக்குது. ஸோ இதை வந்து எக்ஸாக்டாக -4th floor இருக்குது. ஓகே, அண்ட் கேம்ப் ஃபயர் பார்த்திங்க அப்படின்னா சப்ஜெக்ட் டு வெதர். பிகாஸ் நேற்று நாங்கள் வந்தப்போ கம்ப்ளீட்டாக வெதர் கம்ப்ளீட் ரெய்னி அண்ட் ஃபாகி. ஸோ இது எங்களால் யூஸ் பண்ண முடியல. அண்ட் குக்கிங் டெமோ வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் 6 o'clock மேலே தான் செக்இனே பண்ணணும். அதனால் அதுவும் க்ளோஸ் ஆயிடுச்சு. அண்ட் தென் இங்கே மேலே இருக்கிற இந்த 3 ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்க அப்படின்னா பெய்ட் பேசிஸ். ஸோ இங்கே 100 rupeesன்னு போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது 100 இல்லை. நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா 0 இருக்குது. யாரோ அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ 100 rupees அண்ட் போட்டிருக்கிறது 1000, 3000 அண்ட் 500 rupees. நேச்சர் பிளான்டேஷன் ஒர்க். அது என்னென்ன டைமிங்னு பார்த்தீங்கன்னா 7 AM, 9 AM அண்ட் 5 PM. ஓகே, ஸோ அப்படியே நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, ஸோ திஸ் இஸ் த ரெஸ்டாரண்ட். காஃபி, டீ, ஸோ ஏதாவது நமக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். எவ்ரிதிங் இஸ் சார்ஜபிள் பேசிஸ். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா லைக் டாட்டாய்ஸ் அண்ட் பேர்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டெடி அண்ட் ஆப்பிள் அண்ட் சம் அதர் அண்ட் crocodile எல்லாமே வந்து கேக் பேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து நைட் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ளீஸியாகவே இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, லைட்டிங்கோட செம்மையாக இருந்தது. இன்கேஸ் நீங்கள் புக் லவராக இருந்தீங்க அப்படின்னா டீ அண்ட் காஃபியை என்ஜாய் பண்ணிட்டு புக்கும் ரீட் பண்ணிக்கலாம். தென் இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரிவர் தெரியும். ஓகே, ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு வந்து சின்ன சின்ன வீடு மாதிரி தெரிஞ்சாலும் அது ஆக்சுவலாக ஒரு ரிவர். ப்ராப்ளி டேம்லேருந்து ரிசர்வாயிலேருந்து அவுட் ஆகி வர்ற வாட்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
இது எக்ஸாக்டாக இந்த பிளேஸ் என்ன அப்படின்னா ஒரு கார்டன் ஏரியா மாதிரிங்க. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் வரைக்கும் அப்படியே சூப்பராக தெரியும். ஸோ நம்ம ஸ்டே பண்ணி இருக்கிறது இந்த பர்டிகுலர் இங்கே ஃபேன் ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நான் எக்ஸாக்டாக காமிக்கிற இதுதான் நம்ம ஸ்டே பண்ணி இருக்கிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா நைட் வியூ செம்மையாக இருக்குங்க. நைட் ஆக்சுவலாக வந்து எடுத்துருந்துருக்கலாம், பட் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ மார்னிங்கே அவங்க க்ளீனிங் ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வந்து ஒரு வாக்கிங் ஏரியா. இதில் போய் நம்ம லிஃப்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ இங்கேயும் ஒரு அம்பர்லா இருக்குது. ஸ்மால் இன்ஃபர்மேஷன், இந்த பர்டிகுலர் ஹோட்டலில் வந்து ஸ்விம்மிங் பூல் இல்லை. ஸோ யாராவது நீங்கள் ஸ்விம்மிங் பூல் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கலாம். -8 போட்டிருக்கேன். ஸோ இது ஒரு சின்ன கார்டன் செட்டப்ஸ். நிறையா சின்ன சின்ன பிளான்டேஷன்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுதாங்க ஆக்சுவல் வியூ. நைட்டு பார்க்கும்போது லைட்டிங்ஸில் பயங்கர செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கேம்ப் ஃபயர் யூஸ் பண்ணுற இடம். ஸோ இப்போது நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா -8th ஃப்ளோரில் இருக்கோம். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் சூரியன் உதிச்சிட்ருக்கிறாருங்க. உதய சூரியன் உதிக்கிறாருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி ரெசார்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம கீழே கார்டனுக்குள்ளே இறங்கி போய் அப்படியே ஒரு வாக் போயிட்டு வரலாம். ஸோ இங்கேருந்து பாருங்கள், அப்படியே சன் அப்படியே ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஸோ இங்கே ஒரு சின்ன சிட் ஏரியா கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மழை வந்ததுனால கொஞ்சம் ஸ்லிப்பாகிற சான்சஸ் இருக்குது. குழந்தைகள்லாம் வந்தாங்கன்னா கேர்ஃபுல்லாக தான் நம்ம பார்த்துக்கணும். ஓ, செம்மையாக இருக்குல்லங்க. கீழே பாருங்கள், அப்படி இது கம்ப்ளீட்டாக கீழே சின்ன பெரிய பெரிய ட்ரீஸாக இருக்குங்க. யூக்கலிப்டிஸ் ஐ திங்க்.
ஆமாம், இது எல்லாமே யூக்கலிப்டஸ். ஸோ ஐ திங்க் இதோட டெட் எண்டுங்க. இதுக்கு கீழே வந்து கீழே ஸ்டெப்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஐ டோன்ட் வாண்ட் டு கோ பிகாஸ் என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் நம்ம இதோட ரிட்டர்ன் ஆகிக்கலாம். அண்ட் ஆல்சோ இங்கேருந்து இந்த ஸ்டேஸில் மேலே போனீங்க அப்படின்னா இங்கேயும் ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார்டன் செட்டப் மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இதில் மேலே போய் பார்க்கலாம். ஒரு சின்ன கார்டன் செட்டப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, பாருங்கள், என்ன ஃப்ளவர்னு தெரில, பட் பார்க்குறக்கே கொஞ்சம் ப்ளீஸிங்காக இருக்குது. அப்படியே கண்ணுக்கு இதமாக. அவ்வளோதான் கார்டனுடைய வியூ, இவ்வளோதானுங்க. ஸோ இங்கேருந்து நம்ம மேலே போய்க்கலாம். போயிட்டு ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு எப்படி நமக்கு, ஏன்னா பிகாஸ் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க காம்ப்ளிமெண்ட்ரியில். எப்படி இருக்குங்கிறத கம்ப்ளீட்டாக நம்ம ரிவ்யூ பண்ணலாம். ஓகே, சியூ. ரெஸ்டாரண்ட்குள்ளே இருக்கும். நான் இங்கே என்னென்ன ஃபுட்ஸ் இருக்குது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் டீட்டெயிலாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த ஸ்டார்ட் பண்ணுறோம். பார்த்திங்க அப்படின்னா ஹாட் மில்க் இருக்குது அண்ட் கோல்டு மில்க் அண்ட் கார்ன்ஃப்ளேக்ஸ் அண்ட் கெலாக்ஸ் அண்ட் இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஹாட் ஓட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம சவுத் இண்டியனில் வர பொடிஸ், இட்லி பொடி. அண்ட் இங்கே பார்த்திங்க அப்படின்னா டொமேட்டோ சட்னி அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் சட்னி அண்ட் இட்லி சாம்பார். அண்டு இங்கே பார்த்திங்க அப்படின்னா மைசூர் போண்டா அண்டு பொட்டேட்டோ வெஜ்ஜீஸ் அண்ட் தென் இங்கே கோபி பரோட்டா. அண்ட் அப்படி இந்த சைடு வந்தோம்னா ஸோ எங்களுக்கு சாண்ட்விச்சஸ் இருக்குது அண்ட் இது சம்திங். ஸோ ஃப்ளேவர்ட் யோகர்ட்டு, ஒரு கர்டு பேசிக்லி. அண்ட் தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் காம்பவுண்ட்டு, இங்கே பாருங்கள் காம்பவுண்ட் இது. அண்ட் தென் இதில் பார்த்தீங்கன்னா சம் சாலட்ஸ் இருக்குது. அண்ட் குக்கும்பர், கேரட், டொமேட்டோ அண்ட் திஸ் ஆல்சோ குக்கும்பர் வெஜ்ஜீஸ் தான். இங்கே அண்ட் இங்கே ஃப்ரூட்ஸ் இருக்குது, பைனாப்பிள், வாட்டர்மெலன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பப்பாயா ஜூஸ் இருக்குது அண்ட் பட்டர்ஸ்காட்ச் மில்க் ஷேக், மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ் அண்ட் பீட்ரூட் ஜூஸ் அண்ட் டீடாக்ஸ் வாட்டர். ஸோ இது பேசிக்லி என்ன அப்படின்னா லெமனும் குக்கும்பரும் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க இதில். வெஜிடபிள் காராபாத்து அண்ட் பாயில்டு எக்கு. ஸோ திஸ் இஸ் பாலா கேசரி. ஸோ இது வந்து கேசரி மாதிரி. அண்ட் இங்கே புட்டிங் கேக்ஸ் அண்ட் வெஜ்ஜீஸ், சாரி இது வந்து பஃப் மாதிரிங்க. அண்ட் சம் ஓட்ஸ் பேஸ்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஹியூமிஸ் இருக்குது அண்ட் இங்கேயும் கேக்ஸ் இருக்குது. ஸோ அண்டு டோஸ்ட் ப்ளஸ் டோஸ்ட்டு பூரி இருக்குது அண்ட் மசாலா. ஆல்சோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆலிவ்ஸ் இருக்குது. ஸோ பிளாக் ஆலிவ் அண்ட் ஒயிட் ஆலிவ் அண்ட் ஆல்சோ ஃப்ரூட்ஸு அண்ட் மயோனஸ், ஹனி அண்ட் சாக்லேட் சிரப், மேப்பிள் சிரப் அண்ட் மார்மேட். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்ட் ஃப்ரூட். ஸோ அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆம்லெட்ஸ். ஸோ இமீடியட்டாக நம்ம கேட்டோம் அப்படின்னா என்ன ஃப்ளேவர்ஸ் வேணுமோ அந்த ஃப்ளேவர்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதுதான் வந்து பேசிக்காக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. எஸ், அவ்வளோதாங்க. மோஸ்ட்லி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம். வி ஹோப் யூ லைக் திஸ். நாங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி இதெல்லாம் தான் இந்த ரெசார்ட்டில் இருக்க ஹைலைட்ஸ். இதில் எங்களுக்கு கேம்ப் ஃபயர் ட்ரெக்கிங் எதுவும் நடக்கலைங்க பிகாஸ் ஆஃப் த வெதர். நாங்கள் போன டைமில் செம்ம மழை. ஸோ பட் வி ஹேட் அ கிரேட் டைம். நல்லா ஜாலியாக ரெஸ்ட் எடுத்தோம்.
ஆக்சுவலி மெயினாக என்ன பண்ணோன்னா சாப்பிட்டோம் தூங்கினோம் ரிப்பீட்டு இப்படி தான் பண்ணிகிட்ருந்தோம். பட் என்ன ஒரு ஹாப்பினா லைக் நம்ம வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நினச்சிருப்போம்ல, என்னடா இந்த ஒரு ரூம்குள்ளேயே இருந்துட்டு அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே வெளியே வந்த உடனே லைக் பர்டிகுலர்லி இந்த ரெசார்ட் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம் பார்த்திங்கன்னா பெட்டில் இருந்துகிட்டே நீங்கள் வெளியே வியூ பார்த்துட்டு ரசிச்சுட்டு ரொம்ப ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக எங்கள் டைம் போச்சு. ஸோ அவ்வளோதாங்க. தென் ஸோ எங்கள் ஒன் டே நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இப்போ எல்லாம் செக் அவுட் பண்ணிவிட்டு இங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே என்ன பண்ணோம் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன்.